ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, கிச்சன் நல்லா க்ளீன் பண்ண போகிறேன். கிச்சனு வீடே ஃபுல்லாகவே க்ளீன் பண்ண போகிறேன். இப்போ வந்து கிச்சன் ஜாமானெல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளியில் போட்டு எல்லாம் விளக்க போகிறோம். இந்த பாத்திரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்த மேலே இருந்த டப்பாவெல்லாம் எடுத்தாச்சு. இன்னும் அடுத்தது கீழே இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இந்த திங்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் விளக்கி போட போகிறேன். அதுக்கப்புறமா நான் பாத்திரமெல்லாம் விளக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், எப்படி விளக்கியிருக்கேன், எப்படி அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத. நான் செல்ஃபில் இருக்க எல்லா திங்ஸும் எடுத்துட்டேன். அதுக்கு விரிச்சிருந்த அந்த ஷீட்டையும் நான் எடுத்துட்டேன். அது எல்லாமே அந்த ஷீட்டெல்லாம் மீஷோவில் வாங்கினதான். பாருங்கள், கீழே எல்லா திங்ஸையும் கிளாஸில், அதுக்கப்புறமா கிண்ணத்தில் எல்லா பொருள்களையும் போட்டு வச்சுட்டு இப்போ விளக்கற கொண்டு போகிறேன். எப்படி கசகசன்னு இருக்குன்னு பாருங்கள். என்னோடய கிச்சனு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. எல்லாமே க்ளீன் பண்ணுறதுனால கவுண்டர் டாப்பெல்லாம் ஒரே வெறும் ஜாமானாக இருக்குது. இதை வந்து நான் ஃபுல்லாக கொண்டு போய் வெளியில் வச்சு விளக்கி கழுவி கமுத்திட்டு, நாள் கமுத்துனா தான் மறுநாள் நமக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வெளியில் வச்சு விலைக்கு கழுவி கமுத்தி இருக்கிறோம். இப்போ இதையெல்லாம் ஒரு பேப்பர் வச்சு, ஒரு துணியை வச்சு நல்லா ஃபுல்லாக துடைக்கணும். துடைச்சிட்டோம்னா ஏதாவது தூசி ஈசி இருந்தாலும் நமக்கு போயிடும். லேசாக ஈரம் இருந்தாலும் நமக்கு வந்து திங்ஸ் போடுறப்ப ஒட்டிக்கிறோம். அதனால் ரேவந்த் வந்து எட்டி பார்க்குறான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால. அவன் தான் எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறான். இப்போ வந்து நம்ம கமெண்ட் படிச்சிடலாம். பிவிஸ் ஹோம் தமிழ் அவங்க வந்து மிகவும் அருமை, பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது தோழி அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. மேங்கோ பிக்கிள்ஸ் வந்து செஞ்சது. அதுக்கப்புறமா விஎஸ் சேனல் அவங்க வந்து குட் மார்னிங் அவர் ஃபேமிலி ஃபேவரட், தேங்க்ஸ் ஃபார் ஷேரிங் அப்படின்னு அனுப்பியிருக்காங்க. தேங்க்யூ ஸோ மச், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டால்ஸ் அண்ட் விலாக் தமிழ் வந்து சூப்பர் மேங்கோ பச்சடின்னு அனுப்பியிருக்காங்க. தேங்க்யூ வெரி மச். உண்மையிலே மேங்கோ பச்சடி வந்து உண்மையிலே சூப்பராக தான் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சேன், நல்லா இருந்துச்சு. அடுத்தது வந்து டீச் ஃபை தமிழ், இது எனக்கு ஒரு பிடித்த ரெசிபி சகோதரி. வெல் ப்ரிப்பேர்டு அண்ட் வெல் எக்ஸ்பிளைனட் சிஸ்டர், பகிர்வுக்கு நன்றி, தேங்க்யூ. நல்லா க்ளீன் பண்ணி எல்லாத்துலேயும் நான் ஸ்பைசஸ் போட்டு வச்சுட்டு ஜாமானெல்லாம் வாங்கிட்டோம். வாங்கி அதுக்கப்புறமா நான் விளக்கிட்டு எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு இப்போ பாருங்க உங்களுக்கு எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன். மேலே வந்து பெரிய பாக்ஸாக வச்சுருக்கேன், கீழே வந்து பிளாஸ்டிக் டப்பா பின்னாடி. அதுக்கப்புறமா இது வந்து கண்ணாடி ஜாடி, இது வந்து நான் மீஷோவில் வாங்கினது. அதுக்கப்புறம் இதெல்லாம் மதுரையில் வாங்கினது. கீழே இருக்கிற பிளாஸ்டிக்கெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் நான் அடுக்குவேன். ஒவ்வொரு தடவை க்ளீன் பண்ணுறப்பையும் டப்பாவுகளை வந்து மாற்றி மாற்றி வைப்பேன். அதை மாதிரி வச்சோம்னா நமக்கே கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தான் இருக்குது எங்கள் கிச்சன். இது பாருங்கள் கவுண்டர் டாப், இது மிக்ஸி வச்சுருக்கோம், அதில் துணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்பைசஸ் கண்டெய்னர் வச்சுருக்கேன். பக்கத்தில் வந்து ஆயில் ஜாடி, அதுக்கப்புறமா அஞ்சரை பெட்டி. கீழே பார்த்தீங்கன்னா 2 பீங்கான் ஜாடியில் உப்பு வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் தாளிக்கிற எண்ணெய். இது பார்த்திங்கன்னா என்னோடய கேஸ் ஸ்டவ். இதெல்லாம் பாத்திரமெல்லாம் விலைக்கு கழுத்துற இது ஈயத்தில் இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கட்டை வைக்கிறது. மேலே இந்த மாதிரி தான் வச்சுருப்போம் ஜன்னலில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் திண்டுக்கல்லில் வாங்கினது. இந்த ஹூக்கெல்லாம் கத்தி மாட்டுறதுக்கு எல்லாத்துக்கும் நிறைய இடத்துல நான் வந்து அந்த ஹூக்கை வந்து நான் மாட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஃபில்டர். பாத்திரம் பாருங்கள், இங்கே தான் கமுத்தி வச்சுருக்கேன் பாத்திரத்தை. இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து உங்களுக்கு வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணினதுனால உங்களுக்கு வீடு ஃபுல்லாகவே நான் வந்து சுற்றி காமிக்கிறேன். இதுதான் வாசப்படி. இதிலேருந்து உங்களுக்கு காமிக்கிறப்ப நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். வீடெல்லாம் ஒட்டடை அடித்து கூட்டி தொடச்சி எல்லா வேலையும் முடித்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும். உள்ளே நுழைஞ்சோடனே லெஃப்ட் சைடு வந்து சோஃபா போட்டிருக்கோம். சோஃபாவை வந்து மாற்றி மாற்றி போட்டுருவோம். அது கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும், அதனால் மூலையில் போட்டிருக்கு. இதுதான் எங்களோட ஹாலு. ரேவந்த் வந்து டிவி பார்த்துட்ருக்கான். பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள், டைனிங் ஹால்லேருந்து டைனிங் டேபிளை கொண்டு வந்து ஹாலில் போட்டு வச்சுருக்கோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்ட்டு. சோஃபா வந்து இந்த மூலையில் போட்டிருக்கு. கீழேயெல்லாம் நல்லா காலியாக இருக்கும் இடம் வந்து படுக்கிறதுக்கு உட்கார்றதுக்கு. ஆனால் வெயில் காலனால நாங்கள் வெளியில் தான் படுப்போம். இந்த துணி எல்லாத்தையுமே துவைச்சி போட்டு இப்போ வேறு துணிக போட்டிருக்கு. அடுத்தது வாங்க பெட்ரூம் பார்க்கலாம். இதுதான் பெட்ரூமு. எல்லாமே முடிச்சாச்சு க்ளீனிங்கு. இந்த பீரோ மட்டும்தான், 2 பீரோ மட்டும்தான் பாக்கி இருக்குது சுத்தம் பண்ணுறது. மற்ற எல்லாமே முடிச்சாச்சு. செல்ஃபெல்லாம் தொடச்சிட்டு எல்லா ட்ரெஸ் எல்லாம் அடுக்கி வச்சாச்சு. இது அவ்வளோதான். அடுத்தது வாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், இதுதான் டைனிங் ஹாலு. டைனிங் ஹாலில் வந்து டைனிங் டேபிள் இருந்த இடத்துல வந்து நான் கிரைண்டர் வச்சுருக்கேன். இப்போ இந்த இடம் வந்து ஃப்ரீயாக காலியாக இருக்குது. டைனிங் டேபிளை வந்து நான் டிவிக்கு பக்கத்தில் இங்கே போட்டிருக்கேன். ஏன்னா பெரும்பாலும் யாரும் உட்காந்து சாப்பிட மாட்டோம். எங்கள் அப்பா மட்டும்தான் கீழே உட்கார முடியாதனால சாப்பிடுவாங்க. இது வந்து ஃப்ரிட்ஜு. அன்றைக்கி ஃப்ரிட்ஜோட திங்ஸு எல்லாமே விலைக்கு போட்டு இப்போ வந்து ஃப்ரிட்ஜெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கு. பார்த்தீங்கனாலே தெரியும். எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு வீடு ஃபுல்லாகவேன்னு. அடுத்தது வந்து சாமி ரூம்பு. சாமி படமெல்லாம் தொடச்சி விளக்கெல்லாம் விளக்கி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இந்த பீரோவெல்லாம் நாங்கள் வந்து சுத்தம் பண்ணிட்டோம், க்ளீன் பண்ணியாச்சு. இந்த பாத்திரம் ஸ்டாண்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் வெளியில் வச்சு விளக்கிட்டு திரும்ப பாத்திரத்தெல்லாம் வந்து கமுத்தியாச்சு. இப்போ தான் கிச்சனு பாருங்கள், உள்ள சிலிண்டர் வச்சுருக்கு. இது வந்து செல்ஃபு, பாத்திரம் கமுத்துற செல்ஃபு. அதுக்கப்புறம் பாத்திரமெல்லாம் விளக்கி கமுத்தி இருக்குது. கவுண்டர் டாப்பு பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி வச்சுருக்கிறது எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் எப்போயுமே இந்த மாதிரி தான் அடுக்கி வைப்பேன். எனக்கு ஓப்பன் செல்ஃபு தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து மாடுலர் கிச்சன் பிடிக்கல, அதனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.